சிவில் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபவுண்டேஷனில் ராக் வந்துச்சுன்னா எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கன்வென்ஷனல் மெத்தட்னு சொல்லுவாங்க. இதாவது ரொம்ப வெடி வெடிச்சு ரொம்ப சத்தம் இல்லாமல் வெடிக்கிற ஒரு மெத்தேட் இந்த மெத்தேடு. இந்த மெத்தேட் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு பார்த்திங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடுங்கிற எக்ஸ்பென்சிவ் மாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இன்னொரு பேர்னு சொல்கிறாங்க, ராக் கிராக்கிங் மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா சவுண்ட்லெஸ் கிராக்கிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது அதிகமான சத்தம் இல்லாமல் அப்படியே ட்ரில்லிங் பண்ணி நம்ம ஈஸியாக கிராக் பண்ணி பாறையை கிராக் பண்ண வைக்கலாம். இதனோட எப்படி ப்ரொசீஜர் எப்படி யூஸ் பண்ணுறது சைட்டில் அப்படிங்கிறத நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா 4 பாக்கெட் இருக்கும். 4 பாக்கெட் பார்த்திங்கன்னா 5 ஒவ்வொரு பாக்கெட்டும் பார்த்திங்கன்னா 5 kg அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்புறம் இந்த மெட்டீரியல் ஒரு எப்போ இது சைட்டில் எப்படி யூஸ் பண்ணுற ப்ரொசீஜர் பார்ப்போம். இந்த மாதிரி ட்ரில் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரில் பண்ணக்கப்புறம் அதனோட டெப்த்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 2 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் இதில் கிடைக்கும். கட்டியாயிருங்களா டக்குன்னு? கையில் போட்டால் எதுவும் ஆயிருங்களா? மண்ணு போயிருப்பதுங்க உள்ள உள்ள தண்ணி போட்ட மூத்திரம் கடவாள் நூல் இருக்குதா?
அது நல்லா மூச்சு போனா தான் நீ போச்சுனா நீ போச்சுனா யார் டப்பா நூறு முடிச்சாச்சு சின்ன டப்பா இதுடா ஃபுல்லா ஊற்றணுங்களா அந்த மாதிரி ஊற்றினா போதுங்களா அந்த மாதிரி ஊற்றினா போதும் கரெக்டாக ஊற்றிக்கோங்க मारी पर धार रे गोंडा मद्दा गोंडा मद्दुंड्रा या वंदुम पोयारु एंड्रा जेदर पंड्रंड्रा स्विच பார்க்காதீங்க